இன்றைய வேதவசனம் ஏசாயா 41 அதிகாரம் 14 வசனம். யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலரின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். Isaiah chapter 41 verse 14. Fear not, thou O Jacob, and ye men of Israel, I will help thee, saith the Lord, and the Redeemer, the Holy One of the Israel. God bless you. இன்றைய வேதவசனம் ஏசாயா 41 அதிகாரம் 14 வசனம். யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலரின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். Isaiah chapter 41 verse 14. Fear not, thou O Jacob, and ye men of Israel, I will help thee, saith the Lord, and the Redeemer, the Holy One of the Israel. God bless you.